காலாண்டின் 3வது பாடம் மனித இயல்பை புரிந்து கொள்ளுதல். இந்த பாடத்தை கண்டிப்பாக படித்திருப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். மனித இயல்பு என்ன? இந்த பாடத்தை படித்தவரை நீங்கள் புரிந்து கொண்ட காரியம் என்ன? மனித இயல்பு என்ன? மனித வாழ்க்கை எப்படிப்பட்டது? இல்லை, இந்த கேள்விகள் நமக்கு திரும்ப திரும்ப மனசில் வர்றதுண்டு. எங்கிருந்து நாம் வந்தோம்? எவ்வாறு மனிதன் படைக்கப்பட்டான்? எங்கு இருக்கிறோம்? எங்கு செல்கிறோம்? வாழ்க்கை முடிந்து மரணத்தில் என்ன நடக்கின்றது? மரணத்துக்கு பின் என்ன நடக்கின்றது? இந்த காரியங்களை தான் வேதத்தை அடிப்படையாக கொண்டு இப்படிப்பட்ட கேள்விகளுக்கு வேறு நம்ம எங்கேயும் ஆன்சர் தேடி போக முடியாது. ஏன்னா இந்த உலகத்தை படைத்த தேவன் வேதாகமத்தில் நமக்கு தெளிவாக இந்த காரியங்களை பற்றி எடுத்து கூறியதை இந்த பாடத்தில் நாம் பார்க்கின்றோம். மனித இயல்பு என்று நாம் பார்க்கும் பொழுது, மனிதன் மண்ணினாலே உருவாக்கப்பட்டான். அதுதான் நம்ம அந்த மனப்பாடு வசனத்தில் பார்க்குறோம். ஆதியாகமம் 2வது அதிகாரம் 7வது வசனம், தேவனாகிய கர்த்தர் மனுஷனை பூமியின் மண்ணினாலே உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவன் நாசிலே ஊதினார், மனுஷன் ஜீவாத்மாவானான். சரி, இந்த 2 கூறுகள் இருக்கிறத பார்க்கலாம். முதலாவது பூமியின் மண்ணினாலே உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவன் நாசிலே ஊதினார், அவன் ஜீவாத்மா ஆனான். ஒரு உயிருள்ள ஆத்மா, உயிருள்ள மனுஷன். ஏன்னா இந்த பாடத்தில் 2-3 காரியங்களை முக்கியமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டியிருக்கு. ஒன்று, ஆத்மா என்றால் என்ன, சுவாசம் என்றால் என்ன, மரணம் என்றால் என்னங்கிற காரியத்தை நாம் பார்க்குறோம். அதாவது சங்கீதம் 8 நாம் பார்க்கும் பொழுது அங்கு ஒரு ஹைரார்கி கொடுக்கப்பட்டிருக்கிறத நாம் பார்க்கலாம். அதாவது முதலாவதாக தேவன், சங்கீதம் புத்தகத்துக்கு நம்முடைய கவனத்தை திருப்புவோம். 8வது சங்கீதம் நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா அங்கே தெரியும். முதலாவது தேவனுடைய மகிமை பற்றி சொல்கிறத பார்க்குறோம். அதுக்கு அடுத்தபடியாக யாரை பார்க்குறோம்? தேவதூதர்கள். அதுக்கு கீழ், தேவதூதர்களுக்கு கீழ் மனுஷன், மனிதர்கள். மனிதர்கள் கீழே மிருகங்கள், அதுக்கப்புறம் பறவைகள், அதுக்கப்புறம் மரம், செடி, கொடி. இந்த காரியங்களை நம்ம பார்க்குறோம். அதாவது சிருஷ்டிப்பு என்று நாம் எடுத்துக்கொள்ளும் பொழுது, ஆதியாகமம் முதல் 2 அதிகாரங்களை நாம் வாசிக்கும் பொழுது எவ்வாறு மனிதனை சிருஷ்டித்தார், இந்த உலகத்தை எவ்வாறு சிருஷ்டித்தார், 6000 ஆண்டுகளுக்கு முன்பாக ஒழுங்கின்மையாக இருந்த இந்த பூமியை ஒழுங்குபடுத்தி முதல் நாள் வானத்தையும், பின்பு ஒவ்வொரு காரியங்களையும், மனிதனுக்கு தேவையான எல்லா காரியங்களையும் படைத்த பிறகுதான் 6வது நாள் மனிதனை படைத்தார். மனிதனை அடிப்படையாக கொண்டு தான் இந்த உலகம் இருக்குது. மண்ணிலிருந்து எடுக்கப்பட்டான், மண்ணில் வாழ்கிறான், மண்ணில் முடியுது. அதாவது நீலம் சஞ்சீவ் ரெட்டின்னு ஒரு பிரசிடெண்ட் இருந்தார். அவர் ரிட்டையர்ட் ஆகி ராஷ்டிரபதி பவனை விட்டு போகிறப்ப ஒரு ஃபேர்வெல் ஸ்பீச் கொடுத்தார். அதில் அவர் சொன்னது, ஐ கேம் ஃப்ரம் டஸ்ட், ஐ எம் கோயிங் பேக் டு டஸ்ட். புழுதியிலிருந்து வந்தேன், புழுதிக்கே திரும்புகிறேன். ஏன் அவர் அப்படி சொன்னார்னா, விஜயவாடா பக்கத்தில் ஒரு கிராமத்திலேருந்து வந்தவர். அதனால் அவர் சொன்னார், ஒரு கிராமத்திலேருந்து நான் வந்தேன், ஒரு பெரிய பதவி, இந்தியாவிலேயே ஒரு பெரிய பதவி, ராஷ்டிரபதி. அந்த ராஷ்டிரபதி பவன்லேருந்து நான் எங்கே போகிறேன்? திரும்ப அந்த குப்பை நிறைந்த அந்த டஸ்டி வில்லேஜ்,
தூசிகள் நிறைந்த அந்த கிராமத்துக்கு போகிறேன். அதே தான் இங்கே வேதமும் சொல்லுது. டஸ்ட்லேருந்து வந்தோம், எங்கே போகிறோம்? மண்ணுக்கு திரும்ப. அப்போ வாழ்க்கை ஒரு நிரந்தரமானதல்ல. கடவுள் எல்லாத்துக்கும் ஒரு கோடு போட்டிருக்காரு. சில சமயத்தில் நம்ம நினைக்கிறோம் நிரந்தரமாக நம்ம அங்கே வாழ போகிறோம். இல்லை. அதாவது மனிதனை பொறுத்தவரையில் வேதம் என்ன சொல்லுதுன்னா 90வது சங்கீதத்தை வாசித்தீங்கன்னா 70 வருடம், பலத்தின் மிகுதியால் 80 வருடம், அதுக்கு மேலேயும் வாழ்கிறாங்க. உலகத்தில் சில பகுதிகளில் அவங்க கால்குலேட் பண்ணதில் ஜப்பானில் சில வில்லேஜஸ், அதே மாதிரி அமெரிக்காவில் மேரிலேண்ட், அப்படி இடங்களில் மக்கள் 100 வயசு கூட வாழ்கிறாங்களாம். ஆனால் தேவன் போட்ட கோடு எல்லை 70 வருடம், பலத்தின் மிகுதியால் 80 வருடம். சில பிராணிகள் அதிக நாள் வாழுதான் மனிதனை விட. எக்ஸாம்பிள் ஆமை. ஆமை 300 வருஷம் கூட வாழுன்னு சொல்கிறாங்க. உலகத்திலேயே அதிக வாழ்நாள் வாழக்கூடிய ஒரு பிராணின்னா அது ஆமையாக தான் இருக்கும். ஏன்னா ரீசெண்டாக ஒரு நியூஸில் நான் பார்த்தேன், சார்ல்ஸ் டார்வின் த ஒரிஜின் ஆஃப் ஸ்பீசிஸ் எழுதினவர் ஆஸ்திரேலியாவில் ஒரு தோட்டம் வச்சுருந்தாராம். அந்த தோட்டத்தில் ஒரு ஆமையை வளர்த்தாராம். அந்த ஆமை இன்னும் உயிரோடு இருக்கான். கிட்டத்தட்ட 300 வருடங்களுக்கு அப்புறமும் அதை நம்ம பார்க்க முடியுது. கடவுள் எல்லாத்துக்கும் என்ன குறிச்சிருக்கிறாரு? அளவு குறித்திருக்கிற காரியத்தை நம்ம பார்க்குறோம். ஆனால் கடவுள் என்ன சொல்கிறாருன்னா, நீ பாவம் செஞ்சால் நீ என்ன செய்வ? சாகவே சாவாய். அந்த விளக்கப்பட்ட மரத்தின் கனியை புசித்தால் நீ என்ன ஆவ? சாவாய். ஆனால் சாத்தான் என்ன சொன்னான்? ஆதியாகமம் 3வது அதிகாரத்தில் என்ன வாசிக்கிறோம்? நீ சாவகவே சாவதில்லை. அதைத்தான் இன்றைக்கும் எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆத்மா அழியாதது, ஆத்மா நிரந்தரமானது, அதுக்கு சாவே இல்லை. மரித்த பிறகும் என்ன இருக்கும்? ஆத்மா இருக்கும். இருக்குமா? மரணத்தில் எல்லாத்துக்கும் முடிவு வந்துடுது. இந்த ரெண்டும் சேர்ந்தது தான் உயிர். மண் ப்ளஸ் ஜீவ சுவாசம். இதில் ரெண்டில் ஒன்று பிரிஞ்சாலும் என்ன இருக்க முடியாது? வாழ்க்கை இருக்கவே முடியாது. அதான் ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, தி ஆப்சன்ஸ் ஆஃப் லைஃப் இஸ் டெத், ஆப்சன்ஸ் ஆஃப் டெத் இஸ் லைஃப். அதாவது உயிர் இல்லாத நிலைமை மரணம், உயிர் இருக்கிற நிலைமை என்ன? மரணம் இல்லாது. மரணம்னா என்ன? உயிர் இல்லாத ஒரு நிலைமை அப்படின்னு இங்கே நம்ம பார்க்குறோம். சரி, உயிருடன் வாழ்கின்ற ஒன்று. அந்த ஆத்மா என்பது ஒரு மனிதன் வாழும் பொழுது அவனோடையே வாழ்வது, அவனுக்குள் வாழ்வது. அதைத்தான் சுவாசம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சுவாசிக்கிறான் மனுஷன். சுவாசித்தா தான் அவன் என்ன செய்ய முடியும்? ஏன்னா இது உயிர் எங்கே இருக்குதுங்கிறத சயின்டிஸ்ட் ரொம்ப நாளாக டிஸ்கஸ் பண்ணாங்க. சிலர் சொன்னாங்க ஹார்ட் நின்று போனால் என்ன ஆயிரும்? உயிர் இல்லாமல் போயிடும். சிலர் சொன்னால் மூளை செத்து போனால் உயிர் இல்லாமல் போயிடும். வேதம் என்ன சொல்லுது? இரத்தத்தில் உயிர். இது எப்படி மனுஷனுக்கு இந்த எண்ணம், திங்கிங், தாட், அதாவது இந்த ஆன்மா என்பது ஒரு திங்கிங் ப்ராசஸ். மூளையில் எப்படி திங்கிங் நடக்குதுங்கிறது இன்னும் கண்டுபிடிக்காத ஒரு புதிராகவே இருப்பதை நாம் பார்க்கிறோம். எப்படி இப்படி காரியங்கள்லாம் நடக்குது? எப்படி மனுஷன் சிந்திக்கிறான், செயல்படுறான்? அதாவது சிந்திக்கக்கூடிய நன்மை தீமை என்ன என்பதை வரையறுக்கக்கூடிய ஒரு நபர் தான் ஒரு ஆத்மா. மனுஷனுக்கு கடவுள் கொடுத்த பெரிய கிஃப்ட் என்ன அப்படின்னா, அவனை படைத்த பிறகு த பவர் ஆஃப் சாய்ஸ்னு சொல்கிறோம். நன்மை தீமை எது என்பதை வரையறுக்க. நமக்கு தெரியும் எது நன்மை எது கெட்டது. மனுஷனுக்கு அந்த இன்டெலிஜென்ஸ் மற்ற மிருகங்களுக்கு இல்லாத
மற்ற பறவைகளுக்கோ மரங்களுக்கோ மற்ற உயிரினங்களுக்கோ இல்லாத ஒரு காரியம். அதனால தான் மிஸ்ஸஸ் எலன்ஜி ஒயிட் என்ன சொல்கிறாங்கன்னா, மேன் இஸ் த க்ரௌன் ஆஃப் கிரியேஷன். மேன் இஸ் த க்ரௌன் ஆஃப் கிரியேஷன். மனுஷனை வந்து மண்ணில் இருந்து படைத்தார், ஜீவ சுவாசத்தை ஊதினார். ஆனால் அனிமல்ஸ் அப்படி இல்லை, மண்ணில் இருந்து தான் படைத்தார், ஆனால் ஜீவ சுவாசத்தை அவர் ஊதுறார். அதுதான் மனிதனுக்கும் மண்ணுக்கும் அது மிருகங்களுக்கும் உள்ள வித்தியாசம். மிருகங்களுக்கு வந்து திங்கிங் பவர் இல்லை, மனுஷனுக்கு என்ன செய்ய முடியும்? திங்க் பண்ண முடியும். அதாவது இந்த பவர் ஆஃப் சாய்ஸுங்கிறப்ப நம்ம நல்லதும் செய்யலாம், கெட்டதும் செய்யலாம். தட்ஸ் அவர் சாய்ஸ். அந்த சாய்ஸை நமக்கு கொடுத்துருக்கிறார். அதே மாதிரி நம்ம திங்கிங், நம்ம நினைக்கிறோம். இப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறது எனக்கு தெரியாது, நான் என்ன நினைக்கிறேங்கிறது உங்களுக்கு தெரியாது. ஒரு சமயத்தில் நம்ம பார்த்து நேராக பார்க்குறப்ப வாங்க வணக்கம் எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்கலாம். ஆனால் மனசுக்குள்ளே என்ன இருக்கலாம்? அது யாருக்கும் தெரியாத ஒரு காரியம், கடவுளுக்கும் அவங்களுக்கு தான். அப்போ ஆன்மா என்பது ஒரு மனிதனுடைய திங்கிங் ப்ராசஸ். அவன் வந்து இன்டெலிஜென்ட், அறிவுள்ள ஒன், ஒரு அறிவுள்ள உயிருள்ள ஒரு நபரைத்தான் நாம் என்ன செய்கிறோம்? ஆன்மா என்று சொல்கிறோம், அல்லது ஆத்மா என்று சொல்கிறத நம்ம பார்க்கலாம். அதனால் இங்கே என்ன பார்க்குறோம் அப்படின்னா, மனிதனுக்கு வந்து இந்த பவர் கொடுத்துருக்கிறாரு, திங்கிங் பவர். இது மற்ற அனிமல்ஸ்க்கு இல்லை. சரி, ஆதாமின் உடலில் ஜீவ சுவாசத்தை ஊதினார். அவன் ஜீவாத்மா, ஒரு உயிருள்ள நபராக மாறினான் என்று நாம் பார்க்கிறோம். ஆனால் வேதம் என்ன சொல்லுது அப்படின்னா, பாவம் செய்கிற ஆத்மா சாகும். ஆனால் உலகம் என்ன சொல்லுது? ஆத்மா அழியாது. அப்போ மரணத்தில் ஆத்மாவுக்கு என்ன நடக்குது? வேதத்தை வாசிப்போம். பிரசங்கி 12:7. பிரசங்கி, இவ்விதமாய் மண்ணானது தான் முன்னிருந்த பூமிக்கு திரும்பி ஆவி தன்னை தந்த தேவனிடத்திற்கு மறுபடியும் போகாததற்கு முன்னும் அவரை உன் வாலிப பிராயத்திலே நினை. இதில் என்ன சொல்கிறாரு? நீ வாழ போகிறது 70 வருஷமோ 80 வருஷமோ, ஆனால் நீ உயிரோடு இருக்கும்போதே யாரை நினைக்கணும்? கடவுளை நினைக்கணும். செத்த பிறகு முடியுமா? முடியாது. மரணத்தில் துதிக்க முடியாதுன்னு சங்கீதக்காரன் சொல்கிறத நான் பார்க்குறோம். அதனால் மண்ணானது முன்னிருந்த மண்ணுக்கு திரும்ப. அப்போ மரணத்தில் என்ன நடக்குதுன்னு பார்த்தா, நம்முடைய சரீரம் எங்கே போகுது? மண்ணுக்கு போகுது. ஆவி தன்னை தந்த தேவனிடத்திற்கு போகுது. அப்படின்னா அர்த்தம் என்ன? ஆவி வந்து தேவனிடத்திற்கு போகுது அப்படின்னு சொன்னால் அர்த்தம் என்ன? ஆவி தன்னை தந்த தேவனிடத்திற்கு செல்கிறது. இதை வச்சு தான் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒருத்தர் மரித்த உடனே டைரெக்டாக அவங்க எங்கே போவாங்க? ஹெவன். நான் ஒரு ஃபேமஸ் அமெரிக்கன் பாஸ்டர் பிரசங்கம் பண்ணுறதை கேட்டேன். அவர் சொல்கிறாரு, ஒரு மனிதன் மரித்த பிறகு போய் அடக்கம் பண்ணுறோம். அடக்கம் பண்ண உடனே டைரெக்டாக அவன் எங்கே போயிடுறான்? பரலோகத்துக்கு போகிறான். அங்கே தேவதூதர்கள் அவனை வந்து ரிசீவ் பண்ணுவாங்க. இங்கே நம்ம வழி அனுப்புவோம், அவங்க என்ன செய்வாங்க? ரிசீவ் பண்ணுவாங்க. அப்படியா? யோபு 1வது அதிகாரத்தில் 1-2 வசனங்களை வாசிப்போம். 1:21 என்ன வாசிக்கிறோன்னா, நிர்வாணியாய் என் தாயின் கர்ப்பத்திலிருந்து வந்தேன், நிர்வாணியாய் அவ்விடத்திற்கு திரும்புவேன். கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்திற்கு சோஸ்திரம். இங்கே வந்து என்ன சூழ்நிலையில் யோபு இந்த காரியத்தை சொன்னார்? பிள்ளைகள்லாம் செத்துட்டாங்க. 10 பிள்ளைகள் இருந்துச்சு, 10 பேர் செத்துட்டாங்க. 7 ஆம்பளை பிள்ளைகள் 3 பொம்பளை பிள்ளைய செத்துட்டாங்க. அந்த நிலைமையில் யோபு என்ன சொல்கிறார் பாருங்கள்? கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர்
எடுத்தார். எடுத்தார்னா இப்போ 10 பேர் எங்கே போயிட்டாங்க? 10 பேர் எங்கே போயிட்டாங்க? ஹெவனுக்கு போயிட்டாங்களா? இல்லை. மரித்தவங்க எல்லாம் நேர் ஹெவனுக்கு போக முடியுமா? ஏன்னா இன்றைக்கு உலகம் அப்போ அதான் போதிக்குது. ஒன்று பரலோகத்துக்கு போகணும், அல்லது எங்கே போகணும்? நரகத்துக்கு போகணும், அல்லது மூணாவது ஆப்ஷனும் இருக்குது. அது என்னென்னா பர்கட்ரின்னு ஒரு இடம், உத்தரிப்பு ஸ்தலம். அதாவது மத்திய காலத்தில் மிடிவல் பீரியடில் யூரோப்பில் அந்த கொள்கை ரொம்ப பரவலாக இருந்துச்சு, ரொம்ப ஃபேமஸாக இருந்துச்சு. அதாவது உத்திரிப்பு ஸ்தலத்தில் ஒரு மனிதன் மடித்த பிறகு அவனை ஆத்மா அங்கே போய் அங்கே வாதிக்கப்படுவான். இங்கே இருக்கிறவங்க, பூமியில் இருக்கிறவங்க, சொந்தக்காரவங்க அவனுக்கு ஏதாவது பணம் கொண்டு போய் சர்ச்சில் கொடுத்தா அவன் ஆத்மா எங்கே போயிடும்? நேர் ஹெவனுக்கு போயிடும். கொடுக்காமல் இருந்தால் பர்கெட்ரியில் அவன் வாதிக்கப்படுவான். இந்த 3 ஆப்ஷன். ஒன்று, மரித்ததும் மனுஷன் பரலோகத்துக்கு போயிடுறான். இன்னொன்று, அவன் எங்கே போகிறான்? நரகத்துக்கு போகிறான், அல்லது உத்தரிப்பு ஸ்தலத்துக்கு போகிறான். இதில் எது கரெக்டு? நம்ம என்ன நம்புகிறோம், அல்லது வேதம் என்ன போதிக்குது? மரித்தவர்கள் ஒன்றும் அறியார்கள். நம்ம எங்கேயும் போகிறதில்ல. வேதம் என்ன சொல்லுதுன்னா, மரித்த பிறகு எங்கே தான் போவோம்? மண்ணுக்கு போவோம். மண்ணிலிருந்து எடுக்கப்பட்டாய், மண்ணுக்கே திரும்புவாய். அதுதான் வேதம் போதிக்கின்ற காரியம். அதனால் முக்கியமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு காரியம் என்னவென்றால், ஆத்மா அழியாதது இல்லை, ஆத்மா அழியும். வேதம் ரொம்ப தெளிவாக சொல்லுது. பாவம் செய்கின்ற ஆத்மா சாகும். நம்ம மரித்த பிறகு டைரெக்டாக எங்கேயும் போகல. எங்கே போகிறோம்? அப்போ எப்போ தான் எந்திரிப்போம்? 2ஆம் வருகையில் நீதிமான்கள் என்ன செய்வாங்க? எந்திரிப்பாங்க, மறுரூபமாக்கப்படுவாங்க. எங்கே போவாங்க? பரலோகத்துக்கு போவாங்க. அங்கே எத்தனை வருஷம் இருப்பாங்க? 1000 வருஷம் இருப்பாங்க. 1000 வருஷம் அரசாட்சி எங்கே? பூமியிலையா பரலோகத்துலையா? பரலோகத்தில் 1000 வருடம் அங்கே இருப்போம். அப்புறம் 1000 வருடத்துக்கு அப்புறம் திரும்ப பூமிக்கு வர்றோம். 3ஆவது வருகை. முதல் வருகை இயேசு கிறிஸ்து வந்துட்டு போயிட்டார் 2000 வருஷத்துக்கு முன்னால். 2ஆம் வருகைக்காக நாம் காத்திருக்கிறோம். 1000 வருட அரசாட்சிக்கு பிறகு அவர் 3ஆம் முறையாக வருவார். யாரை அழிச்சிருவார்? பாவிகளை அழிச்சிருவார். ஜட்ஜ்மெண்ட் முடிஞ்சிடும். இப்போ இந்த கூற்றுப்படி நாம் பார்த்தா டைரெக்டாக அவங்க பரலோகத்துக்கு போகிறாங்கன்னா என்ன இல்லை? ஜட்ஜ்மெண்ட்டு இல்லை. ஆனால் இப்போ என்ன நடந்துக்கிட்டு இருக்குது? நம்ம வேத கோட்பாடு என்னென்னா 1844 என்ன நடக்குது? ஜட்ஜ்மெண்ட் நடந்துக்கிட்டு இருக்கு. ஜட்ஜ்மெண்ட்டை தான் கடவுள் டிசைட் பண்ணுவார், ஒரு மனிதன் எங்கே போகணும் அப்படிங்கிற காரியங்களை. அதனால் பாவம் செய்கிற ஆத்மா சாவும். சரி, ஆவி தேவனிடத்தில் போகும். ஆவி எங்கே போயிடும்? தேவனிடத்தில் போகும். அந்த அர்த்தம் என்ன? ஆவி பிரிகிறது தான் இந்த இடத்துல அப்படி குறிப்பிட்டதை நம்ம பார்க்குறோம். அதனால் எங்கேயும் போகாது, பிரியுது. அதாவது சரீரம் மண்ணுக்கு போகிறது போல் ஆவி என்ன செய்யுது? பிரியுது. ஆவின்னு என்ன? சுவாசம். சுவாசம் நம்ம எதை சுவாசிக்கிறோம்? காற்றை சுவாசிக்கிறோம். அந்த சுவாசித்தல் நின்று போகிறது தான் என்ன? அது மரணம். ஒரு 8 வருஷத்துக்கு முன்னாலே எங்கள் அம்மா இறந்தாங்க, 85 வயசில். அவங்க மரிக்கிறதுக்கு முன்னால் நான் வீட்டுக்கு போயிருந்தேன். ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ் முன்னால் தான் போகிறேன். போய் பார்க்குறாங்க, ஒரு சில வார்த்தைகள் பேசுகிறாங்க, மூச்சு அப்படியே நின்றுச்சு. 5 மினிட்ஸ் அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கோம், மூச்சு அப்படியே நின்றுச்சு. அவ்வளோதான். அது மரணம் எப்படி நடக்குதுங்கிறத கண்கூடாக பார்க்க முடியும். இங்கே போகிறது அங்கே போகிறது எந்த ஒரு காரியமும் நடக்கிறது இல்லை அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அதாவது
சாலமோன் ராஜா என்ன சொல்கிறாருன்னா, மனிதர்களுக்கு நடந்த மாதிரியே யாருக்கும் நடக்கும்? மிருகங்களுக்கும் நடக்கும். மிருகங்களுக்கு ஆத்மா இல்லை, மிருகங்களுக்கு பகுத்தறிவு இல்லை, மிருகங்களுக்கு இன்டெலிஜென்ஸ் மனுஷனை போல இல்லை. ஆனால் மரணத்தில் எல்லாம் மனுஷன் மரித்து மண்ணுக்கு போகிற மாதிரியே மிருகங்களும் மண்ணுக்கு போகும். ஆனால் அவங்களுக்கு சால்வேஷன் இல்லை, அவங்க பரலோகம் போக மாட்டாங்க. அதுதான் அங்கே உள்ள வித்தியாசம். இன்னொரு காரியமும் நம்ம பார்க்குறோம், மரித்தவர்கள் ஒன்றும் அறியார்கள் இல்லை. இங்கே யோபு சொல்கிறாரு, நான் பிறக்காமல் இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும். ரொம்ப கஷ்டம், ஒரு நெருக்கலான சூழ்நிலை வரும் பொழுது, அதாவது இங்கே ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, மேன்ஸ் எக்ஸ்ட்ரிமிட்டி இஸ் காட்ஸ் ஆப்பர்ச்சுனிட்டி. மேன்ஸ் எக்ஸ்ட்ரிமிட்டி இஸ் காட்ஸ் ஆப்பர்ச்சுனிட்டி. மனிதனுக்கு எந்த வழி, எஸ்கேப் ரூட்டே தெரியல, எங்கே போகிறதுனே தெரியல. அங்கே தான் யார் இருக்கிறார்? கடவுள் இருக்கிறார். யோபுக்கு கஷ்டகாலம் வந்தப்போ அவர் என்ன சொல்கிறாரு, நான் பிறக்காமல் இருந்தால் நல்லா இருந்திருக்கும். இன்னொரு மனுஷனை நம்ம பார்க்குறோம் பழைய ஏற்பாட்டில். ஏன்னா இந்த பாடம் முழுவதும் பழைய ஏற்பாட்டை அடிப்படையாக கொண்டு தான் இருக்குது. ஒரு மனுஷன் ஒரு செடி கீழே உட்காந்து சொல்கிறார், யோனா சொல்கிறாரு, செத்து போனால் நல்லா இருக்கும். இல்லை, சில சமயத்தில் மனுஷனை வந்து என்னத்தை விரும்புகிறான்? சாவை விரும்புகிறான். ஆனால் கடவுளுடைய திட்டம், கடவுளுடைய குறித்த நாள் நிறைவேறாமல் எந்த காரியமும் நடக்கிறதில்ல. செத்தவங்கள்ட்ட நம்ம போக முடியாது. ஒரு ராஜா இருந்தார், அவருக்கு ஒரு மகன் இருந்தான். மகன் சுவீனப்பட்டு வியாதிப்பட்டு கஷ்டப்படுறான். எல்லாரும் உபவாசம் இருக்காங்க, ராஜாவும் உபவாசம் இருக்கார். அவனுக்காக ஜெபம் பண்ணுறாரு. கடைசியில் அந்த மகன் என்ன செஞ்சிட்டான்? செத்துட்டான். செத்த பிறகு அந்த ராஜா என்ன பண்ணார்? எந்திரிச்சார், குளித்தார், துணி மாற்றினார், சாப்பிட்டார். தாவீது ராஜா, அதாவது அந்த வேலைக்காரங்கள்லாம் நினைக்கிறாங்க, என்னடா அவன் உயிரோடு இருந்தப்ப ஜெபம் பண்ணார், உபவாசம் இருந்தார், இப்போ அவன் என்ன செஞ்சிட்டான்? செத்துட்டான். இப்போ நார்மலாக இருக்கார். அப்போ ராஜா என்ன சொன்னார்? அதாவது இனிமேல் என்ன ஆகும்? அவன்கிட்ட தான் நான் போவனே ஒழிய அவன் என்கிட்ட என்ன செய்ய மாட்டான்? வரமாட்டான். அவன் என்கிட்ட வரமாட்டான். அதுதான் மரணத்தில் நடக்குது. அதுதான் இங்கே என்ன பார்க்குறோன்னா, மரித்தவர்கள் ஒன்றும் அறியார்கள். அதாவது வேதத்தில் திரும்ப திரும்ப பழைய ஏற்பாட்டில் என்ன சொல்லுது அப்படின்னா, அதை ஒரு தூக்கத்துக்கு ஒப்பிட்டு பேசுகிறத பார்க்குறோம். அது ஆபிரகாமாக இருந்தாலும் சரி, தாவீதா இருந்தாலும் சரி, இந்த வேதத்தில் நீங்கள் வாசித்தீங்கன்னா பார்க்கலாம். இஸ்மவேலை பற்றி பேசியிருக்கு, யோயாக்கீமை பற்றி பேசியிருக்கு. இங்கெல்லாம் என்ன சொல்லுது அப்படின்னா, அவர்கள் நித்திரை அடைந்தார்கள். ஆபிரகாமை பொறுத்தவரையில் பூர்ண வயதாக இருந்து என்ன செஞ்சான்? மரித்தான். இல்லை, ஆதியாகமம் 15:15 நம்ம பார்க்குறோம். அவர்கள் நித்திரை அடைந்தார்கள். சரி, அதாவது இயேசு கிறிஸ்து வந்து இந்த உலகத்தில் இருந்தப்ப மரணத்தை எதுக்கு ஒப்பிட்டு பேசுகிறாரு? தூக்கம், நித்திரைக்கு ஒப்பிட்டு பேசுகிறார். நித்திரையில் 2 காரியங்கள் நடக்கும். ஒரு மனுஷன் நித்திரையாக இருக்கப்ப 2 காரியங்கள் நடக்கும். ஒன்று வந்து அவன் என்ன செய்வான்? நித்திரையிலேருந்து எந்திரிப்பான். நித்திரையிலேருந்து நித்திரை தெளிந்து அவன் எந்திரிப்பான். இன்னொன்று, அவனுக்கு என்ன நடக்குன்னு தெரியாது. ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கப்ப அவனை சுற்றி என்ன நடக்குதுங்கிறது தெரியாது. அதே நிலைமை தான் மரணத்துலேயும். என்ன நடக்குது? சுற்றி என்ன நடக்குதுங்கிறது தெரியாது. எந்திரிப்பார்கள். எப்போ எந்திரிப்பாங்க? 2ஆம் வருகையில். இந்த 2 காரியங்களையும் நாம் ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். நித்திரை, மரணம், இந்த 2ம் ஒரே மாதிரி இருப்பதை நம்ம பார்க்குறோம். சரி, 146வது சங்கீதம் 4வது வசனத்தை யாராவது வாசிங்க.
146 4வது வசனம். அவனுடைய ஆவி பிரியும், அவன் மண்ணுக்கு திரும்புவான், அவன் யோசனைகள் அழிந்து போம். அவனுடைய யோசனை, அவனுக்கு யோசனையே இருக்காதுங்கிற காரியத்தை நம்ம பார்க்குறோம். அதே விஷயத்தை இன்னொரு இடத்துல நான் பார்க்குறோம். பிரசங்கி 9வது அதிகாரத்துக்கு வருவோம். பிரசங்கி 9வது அதிகாரம் 5-6 வசனங்களை வாசிப்போம். பிரசங்கி 9வது அதிகாரம் 5-6. உயிரோடு இருக்கிறவர்கள் தாங்கள் மரிப்பதை அறிவார்களே, மரித்தவர் ஒன்றும் அறியார்கள். இனி அவர்களுக்கு ஒரு பலனுமில்லை, அவர்கள் பேர் முதலாய் மறக்கப்பட்டிருக்கும். அவர்கள் பேர் முதலாய் மறக்கப்பட்டிருக்கும். இப்போ என்னையை பொறுத்தவரை என்னுடைய தகப்பனார் பேர் தெரியும், என்னுடைய தாத்தா பேர் தெரியும், அதுக்கப்புறம் தெரியாது. இல்லை, கிட்டத்தட்ட எல்லாருக்கும் அப்படித்தான் இருக்கும். நம்முடைய இன்னொரு பேர் நமக்கு தெரியுமா? சரி. அவர்கள் சிநேகமும் அவர்கள் பகையும் அவர்கள் பொறாமையும் எல்லாம் ஒழிந்து போயிற்று. சூரியனுக்கு கீழே செய்யப்படுகிற ஒன்றிலும் அவர்களுக்கு இனி என்றைக்கும் பங்கில்லை. சூரியனுக்கு கீழே நடக்கிறதுல அவங்களுக்கு என்ன இல்லை, ஒரு பங்கும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு நிலையத்தான் மனிதன் மரணத்தில் அடைகிறான்ங்கிற காரியத்தை பார்க்குறோம். ஏன்னா 1 கொரிந்தியர் 15வது அதிகாரத்தில் பவுலப்போஸ்தலன் என்ன சொல்கிறான்னா, மரணமே உன் கூரங்கே, பாதாளமே உன் ஜெயமெங்கே. ஆனால் ஒரு நாள் வரும், இந்த மரணம் மரிக்கும், மரணமே மரிக்கும். இதை யார் சொன்னார்னா, ஜான் மில்டன் சொல்லி ஒரு ஆங்கில கவிஞன், போயட். அவர் ஒரு போயம் எழுதியிருக்கிறார். அந்த போயத்துக்கு பேர் வந்து டெத் பி நாட் ப்ரவுட், டெத் பி நாட் ப்ரவுட் அப்படின்னு சொல்லி ஒரு போயம் எழுதியிருக்கிறாரு. அதில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, டெத் பி நாட் ப்ரவுட், there will come a time when death itself will die. அவர் எதை குறித்து சொல்கிறாருன்னா, 2ஆம் வருகை வரும்போது மரணத்திற்கு ஒரு முடிவு கட்ட முடியும். முடிவு கட்டின ஒரு மனிதன் யாருன்னா, ஒரு நபர் யாருன்னா கிறிஸ்து. மரணத்தை வென்றவர். நமக்கும் அந்த ஜீவனை கொடுக்க முடியும், நித்திய ஜீவனை கொடுக்க முடியும். அதனால் ஒரு கிறிஸ்தவனுக்கு வந்து மரணம்ங்கிறது ஒரு நித்திரை தான், ஒரு முடிவு அல்ல. அதாவது யோவான் 11வது அதிகாரத்தில் நம்ம பார்க்குறோம், 11:11 அங்கே லாசரு மரித்த ஒரு சூழ்நிலை. அந்த சிஸ்டர்ஸ்லாம் அழுகிறாங்க, வந்து கதறாங்க. முதல்ல மார்த்தாள் வந்து கதறா, அதுக்கப்புறம் மரியாள் வந்து கதறா. அவங்க சொல்கிறாங்க, ஒருவேளை நீங்கள் இருந்திருந்தீங்கன்னா என்ன நடந்திருக்காது, ஏன் சகோதரன் மரித்திருக்க மாட்டான் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அப்போ அவர் வந்து எழுப்பி விடணும். அவன் என்ன செய்கிறான், தூங்கிட்டு இருக்கான். நான் உயிரோடு எழுப்பின ஒரு சம்பவம், மரித்த ஒரு நபரை. இல்லை, வேதாமங்களில் இன்னும் நம்ம எடுத்துக்காட்டுகள் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். உயிரோடு அவர் எழுப்பினார், நம்மையும் உயிரோடு எழுப்புவார். அதனால் வாழ்க்கை வந்து இவ்வளவு நாள் போகும் அப்படிங்கிற நமக்கு தெரியாது. ஒரு ப்ரீச்சருடைய ப்ரீச்சிங் கேட்டப்போ அவர் என்ன சொன்னார்னா, ஒரு கூட்டம், ஒரு குரூப் ஆஃப் பீப்புளை பார்த்து, ஒரு பெரிய கூட்டம், ஒரு 40-50,000 பேர் அந்த ஸ்டேடியத்தில் இருக்காங்க. அவர் ஒரு கேள்வி கேட்டார், ஒரு 25 வருஷம் கழித்து இதில் எத்தனை பேர் இங்கே இருப்பீங்க? கொஞ்சம் பேர் கை தூக்குனாங்க. இன்னொரு கேள்வி கேட்டார், ஒரு 50 வருஷம் கழித்து எத்தனை பேர் இருப்பீங்க? கொஞ்சம் கை போச்சு, மேலே போச்சு. கடைசி ஒரு கேள்வி கேட்டார், ஒரு 75 வருஷம் கழித்து எத்தனை பேர் இங்கே இருப்பீங்க இந்த கூட்டத்தில்? இப்போ திடீர்னு அப்போ நான் ஒரு கேள்வி கேட்குறேன், பரலோகத்துக்கு எத்தனை பேர் போவாங்க? இந்த கூட்டத்தில் எத்தனை பேர் பரலோகத்துக்கு போவாங்கன்னு சொல்லி ஒரு 10 பேரை எழுதுங்கன்னா நீங்கள் எல்லாம் எழுதுவீங்க, வேகமாக எழுதுவீங்க.
ஒரு 10 பேர் எழுதுங்கன்னா எழுதிடுவீங்க. கேள்வி அது இல்லை, அந்த 10 பேரில் நம்ம பேர் இருக்குமா? அந்த 10 பேரில் நம்ம பேர் இருக்குமா? அடுத்தவங்க பேர் எழுதுவோம். அஃப்கோர்ஸ் ஜட்ஜ்மெண்ட் இஸ் காட்ஸ். கடவுள் நியாயம் தீர்க்கிறவர். யார் போக மாட்டோங்கிறது அவர் தான் தீர்மானிப்பார். ஆனால் இந்த பிரசங்கில் என்ன சொல்லியிருக்குன்னா, நம்ம இந்த உலகத்தில் இருக்கும்போதே நம்ம என்ன செய்யணும்? வாலிப பிராயத்தில் அவரை உயிரோடு இருக்கும்போதே அவரை நினைக்கணும். நம்ம கொடுக்கப்பட்ட காலம் எவ்வளோன்னு நமக்கு தெரியாது. ஆனால் அந்த காலத்தில் நாம் அவருக்கு பயந்தவர்களாக அவருடைய கற்பனையின்படி, அதுதான் அந்த பிரசங்கி புத்தகம் 12வது அதிகாரம் கடைசி வசனத்தை பார்ப்போம். அது என்ன சொல்லி முடியுதுன்னு பாருங்கள். பிரசங்கி 12வது அதிகாரம் கடைசி வசனம், ஒவ்வொரு கிரிகையையும் அந்தரங்கமான ஒவ்வொரு காரியத்தையும் நன்மையானாலும் தீமையானாலும் தேவன் நியாயத்திலே கொண்டு வருவார். காரியத்தின் கடைத்தொகையை கேட்போமாக. தேவனுக்கு பயந்து அவர் கற்பனைகளை கைக்கொள். எல்லா மனுஷர் மேலும் விழுந்த கடமை இதுவே. இதுதான் நம்மளுடைய கடமை. இந்த உலகத்தில் நம்ம எவ்வளவோ சாதிக்கலாம், எவ்வளவோ செய்யலாம், நம்ம நிரந்தரம் அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் நம்ம என்னத்தை விட்டுறக்கூடாது? நித்திய வாழ்வை விட்டுறக்கூடாது. மனித இயல்பு மண்ணிலிருந்து எடுக்கப்பட்டான், மண்ணுக்கு திரும்புவான். ஆனால் தேவனுடைய திட்டம் அவன் நிரந்தரமாக நித்தியமாக அவரோடு வாழ வேண்டும். சாவது தேவனுடைய திட்டம் அல்ல. ஒரு ப்ரீச்சர் சொல்லுவார், டெத் இஸ் நாட் காட்ஸ் பிளான், சிக்னஸ் இஸ் நாட் காட்ஸ் பிளான். நம்ம சோகம் இல்லாமல் ஒடுங்கி போய் கஷ்டப்பட்டு மனக்லேசப்பட்டு இருக்கணுங்கிறது தேவனுடைய திட்டம் அல்ல. நாம் நித்தியமாக அவரோடு வாழ வேண்டும் என்பது தான் அவருடைய திட்டம். அப்படிப்பட்ட திட்டத்தை நாம் நிறைவேற்றுவோமாக. ஜெபம் செய்வோம். எல்லா நன்மைகளுக்கும் ஊற்றும் காரணக்கர்த்தருமாக இருக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, தர்மையான ஓய்வு நாளின் வேலைக்காக சோஸ்திரமாண்டவரே, எங்களுடைய நிலைமையை நாங்கள் புரிந்து கொள்ள செய்த கிருபைக்காக சோஸ்திரமாண்டவரே, இந்த பாடத்தின் வாயிலாக இந்த உலகத்தில் நாங்கள் வாழும் பொழுதே உமக்கு உந்த பிள்ளைகளாக ஜீவிப்பதற்கான பலனை நீர் கட்டளையிட்டெல்லாம் நித்திய வாழ்வை பெற்றுக்கொள்வதற்கான காரியங்களில் நாங்கள் ஈடுபட கிருபை செய்தமாண்டவரே, உம்முடைய கற்பனையில் நாங்கள் கை கொண்டு உமக்கு பயந்த பிள்ளைகளாக ஜீவித்து கடைசியில் நீர் வரும்போது உம்முடைய ராஜ்யம் சேர கிருதரமாய் இயேசு வேண்டிக் கொள்கிறோம் தேவனை. ஆமென்.